மெய் என்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் நோய் நொடியின்றி எல்லா வளங்களையும் பெற்று வாழ இறைவழியாகிய அந்த வெட்ட வெளியை வணங்கி எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் அனைவருக்கும் அருளாசி புரியட்டும் என்று கூறி, திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கோளறு பதிகத்தின் 2வது பாடலை அதற்கான விளக்கத்தையும் காணலாம். கோள்கள் இந்த பிரபஞ்சத்திலே, நமது சூரிய குடும்பத்திலே, பால் வீதியிலே நவக்கோள்கள் இயங்கி வருகிறது. அந்த நவக்கோள்கள் கதிர்வீச்சை வீசி வருகிறது. அந்த கதிர்வீச்சானது பூமியை வந்து அடைந்து நமக்கு அலையியக்கமாக இருந்து எல்லாவித நன்மையையும் வாரி வழங்குகிறது என்பதில் ஐயமில்லை. சிற்சில நேரங்களிலே அந்த கதிர்வீச்சானது சில கதிர் மாறுபாட்டால், வேறுபாட்டால், விகிதாச்சார மாறுபாட்டால் நமக்கு சில இன்னல்களை வழங்கும். அந்த இன்னல்களை போக்குவதற்கான விடைதான் இறைவணக்கம் என்று கூறுகிறார் நமது மகான், அருள் நிரம்பிய, நம்மீது கருணை கொண்ட திருஞான சம்பந்த பெருமான். அந்த கோளறு பதிகத்திலே அந்த பாடல் ஒன்றை பாடியிருக்கிறார். அந்த பாடலின் கருத்தை, ஆழமான கருத்தை இப்போது காண்போம். அந்த பாடல் இப்போது 2வது பாடல் கோளறு பதிகம். என்பொடு கொம்பொடாமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி வந்தென் உடமே புகுந்த அதனால் 9 ஒன்றோடு 7 18 6 உடலை உடனாய நாள்கள் அவை அன்போடு அவை நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அந்த பாடல் இன்னொரு முறை பார்க்கலாம். என்போடு கொம்போடாம இவை மார்விளங்க எருதேறி ஏழையுடனே பொன்பதி மத்த மாலை புனல் சோடி வந்தென் உடமே புகுந்த அதனால் 9 ஒன்றோடு 7 18 6 உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு அவை நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த பாடலின் முதல் வரி என்போடு கொம்போடாமை என்றால், என்பு என்றால் எலும்பு, உடல் என்று கொள்ளலாம். இந்த கொம்போடாமை என்றால் கொம்பு என்பது முளைப்பது, அதாவது என்பு உடல், கொம்பு என்பது மீண்டும் முளையாமை. இவை மார்பிலங்க, மார்பு என்பது இங்கு வெட்ட வெளியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வெட்ட வெளியிலே இருக்கும் மறைபொருளாகிய அந்த இறைபொருள் பிறப்பு, அதாவது என்பு என்பது உடலற்ற நிலை. கொம்பொடாமை என்றால் மீண்டும் பிறவாமை, பிறப்பு இறப்பு அற்ற நிலை என்று கொள்ள வேண்டும். இவை மார்பில் இளங்க, இவை வெட்ட வெளியிலே மிதந்து சுழலும் இறைவன். எருதேறி ஏழையுடனே என்றால், எருது என்றால் அசைவு, அசைந்து, அதாவது அந்த நிலையான இறைவன் அலையாக மாறுகிறான். நிலை அலையாக மாறும்போது அங்கே ஒரு காந்தக்களம் உண்டாகிறது. அந்த காந்தக்களமே இறைசக்தியாக உருப்பெற்று சக்தி வடிவமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயக்க நிலையாக இருந்து இயங்கிக் கொண்டிருப்பது என்பதை நீங்கள் மறவாமல் இருக்க வேண்டும். திரும்ப அது ஏழையுடனே என்றால், ஏழை என்றால் இங்கு பெண் என்பது இறைசக்தி, அதாவது இயக்க சக்தி தான் அந்த பெண்ணிற்காக கூறுகிறார். எருதேறி ஏழையுடனே பொன்பதி மத்த மாலை புனல் சூடி. பொன்பதி என்பது பொன்னம்பலமாகிய இங்கு நமக்கு நம்ம உடலுக்கு வருகிறார். அங்கே அண்ட ரகசியம், இங்கே பிண்ட ரகசியம். இந்த அண்டபிட ரகசியத்தை உணர்ந்து கொண்டால் இறைவன் இருப்பு நிலையும் இயக்க நிலையும் நமக்கு தெளிவாக புரியும். இறைநிலை விளக்கம் நமக்கு பகல் போல நமக்கு வெட்ட வெளிச்சமாக எல்லாம் தெரியும் என்பதில் நீங்கள் கருத்தில் கொண்டு, பொன்பதி மத்த மாலை என்றால், பொன்பதி என்பது பொன்னம்பலம். தலை உச்சியிலே கபாலத்தில் இருக்கும் 1000 இதழ் தாமரை மலரக்கூடிய இடமாகிய இந்த பொன்னம்பலமே பொன்பதி. மத்த மாலை என்பது நெற்றி புருவத்திலே சிற்றம்பலம், தலை உச்சியிலே பொன்னம்பலம். இந்த 2 நிலைகளே இருந்து கொண்டுதான் இறைவன் நடனமாடி இந்த
பிண்டத்தை நடத்துகிறான். அண்டத்தை எப்படி நடத்துகிறானோ அதே போல நம் பிண்டத்தையும் நடத்துகிறான். புனல் சூடு என்பது அந்த பொன்னம்பல மேட்டிலே புனல் என்பது நீர். அந்த நீர் என்பது அமுத நீர். அமுத ஊற்று நீரானது 1000 இதழ் தாமரையாகிய அந்த பொன்னம்பல மேட்டிலே நாம் தவநிலையின் உச்சத்தை அடையும் போது அங்கே அமுதம் சுரக்கிறது. அந்த அமுதம் சுரந்தால் நமக்கு பசிபினி தாகமற்ற வாழ்க்கை, இறைநிலையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை நமக்கு கிட்டும். ஆக நான் தவம் செய்ய வேண்டும், தவம் புரிய வேண்டும் என்ற நிலையை இங்கு அவர் திருஞான சம்பந்தர் விளக்குகிறார். அவர் கண்ட காட்சியை நாமும் காண வேண்டும் என்பதனால் என் உளமே புகுந்து அதனால் என்றால் நானும் அவனும் இரண்டர கலந்து நான் வேறல்ல இறைவன் வேறல்ல என்ற நிலையை எய்துவிட்டோம். அதனால் இறைவன் என்னோடு இருக்கிறான். இதற்கு என்ன தேர்வு என்றால் 9 1 9 1 7 18 6 என்றால் 9 என்பது நவக்கோள்கள். நவக்கோள்களிலே மனம் வைத்து அதிலே இறைநிலையை தைத்து அந்த இறைநிலையோடு 9 1 அதோடு ஒன்றி 7 என்பது இங்கு 7 சக்கரம். 7 சக்கரம் என்பது மூலாதாரம், மணிப்பூரகம், மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்ற இந்த நிலைகளிலே, அதாவது 9 கோள்கள், 7 சக்கரம், இவரோடு ஒன்ற 18 6 என்றால் 18 என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதோடு பதிந்தால் ஒன்றினால் அங்கே ஒன்றி இங்கே பதிந்தால் 8 என்பது நமது உடல். இந்த உடல் ஆறும் இந்த உடலுக்கு வரக்கூடிய தீங்கு, இந்த உடலால் ஆகிய மனத்திற்கு வரக்கூடிய தீங்கு, மனத்தால் ஆகிய பிறருக்கு நன்மை செய்யும் விதம் ஆக அனைத்தும் கைகூடும். எனவே நாம் எப்பொழுது நன்மை செய்து கொண்டே இருந்தால் என்ன விதைக்கிறோமோ அதுதான் விளையும். நன்மை செய்தால் நன்மையே விளையும். ஆக இந்த 9 நவக்கோள்களோடு ஒன்றினால் 1, அதோடு 7 என்றால் சக்கரம், 7 சக்கரம், இதோடு பதிந்தால் 8 என்பது நமது உடல், என்சான் உடல். இந்த உடல் ஆறும் என்பது நமக்கு எந்த தீங்கும் வராது. உடனாய நாள்களவைதாம். அதாவது உடனாய நாள்கள் என்றால் எல்லா நாட்களும், அனைத்து நாட்களும், இந்த 7 நாட்கள் அல்ல 365 நாட்களும், இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களும் நமக்கு நல்ல நாட்கள் என்கிறார். அன்போடு நல்ல நாள் என்கிறார். அன்பு என்பது உங்களுக்கு தெரியும், இறைக்கருணை, ஜீவிரக்கம், அன்பு, இதை கொண்டு வாழும் அந்த இறைவன் நாம் தவம் ஏற்றும்போது, அடியார் என்றால் தவமேற்றியும் தவசீலர்கள் என்று பொருள். அந்த தவம் ஏற்றும்போது நமக்கு எந்த தீங்கும் வராது. எனவே நாம் அனைவரும் நவக்கோள்களோடு இணைந்து 7 சக்கரத்தோடு இணைந்தால் இந்த நவக்கோள்கள் 7 சக்கர தியானம் செய்து பழகி வந்தால் நமக்கு இறையருள் கெட்டும். நாமே இறையோடு இணைந்து விடுவோம். இறையோடு இணையும் போது நமக்கு பாதுகாப்பு என்கிற கவசம் வரும். அந்த பாதுகாப்பு என்ற நல்ல கவசத்திலே வாழ்ந்து நமக்கு கதிர்கள் நல்ல நிலையிலே நல்ல அலைகளையே வீசும் என்று கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திப்போம் நண்பர்களே. இதை பார்த்த அனைவருக்கும் நன்றி.